So hello guys, welcome back to the channel. நான் தான் உங்களுக்கு ரிமைன். ஸோ லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சீனியர் ஒரு விலாகு. ஸோ அது வந்து கொஞ்சம் ஹிட்டாக ரீச் ஆயிடுச்சு நல்லா. ஸோ ஆல்ரவுண்ட் 20K வியூஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ முடிச்சுருக்கேன்னு சொல்கிறதில்ல. இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு இடத்துல தான் இருக்கும். ஸோ ஒரு ஹெல்பேட் மாதிரி இருக்கும்ல, அது பக்கத்தில் என்ன ஒரு ரோடு மாதிரி இங்கே இருக்குது. ஸோ நம்ம பாய்ஸ் எல்லாமே சும்மா சண்டே மார்னிங் ஈஸியாக ரைடு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நான் ஒரு விலாக் போட போகிறேன். அது என்னன்னு சொல்லிட்டு கை பின்னாடி இருக்குது. ஸோ நம்ம 2 காரு, நான் இன்னைக்கு காரில் தான் வந்திருக்கேன். ஸோ சேனு, அப்புறமேட்டு குரு, அப்புறம் ஆண்டோன்னு சொல்லிட்டு இங்கே மிஸ்டர் இன்லைன் 4 சொல்லிட்டு இன்ஸ்டாவில் தான் இருப்பான். அவன் வந்து கள்ளக்குறிச்சி தான். ஸோ தெரிஞ்சவன் தான் அவன். வந்து அப்புறமேட்டுக்கு ஏன் வண்டி, அப்புறமேட்டு சேன் ஆர்சி, அப்புறம் 390, அப்புறமேட்டு இன்னொரு 300, அப்புறம் 310 நம்ம இவன் பிரவீனோடது. ஸோ அப்புறம் கிரேட்டாவில் ஒன்று வந்திருக்கோம், அப்புறமேட்டு ஃபேஸ்ட்டாக ஒன்று. ஸோ இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே ஒரு 10R வீடியோ போட்டிருக்கேன், 2021 ZX-10R வீடியோ. ஸோ அதோட ஓல்டு ஜென்னோட 10R வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டின்னு சொல்லலாம் அது வந்து. ஸோ அதுக்கு மேலே நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனில் கிளிக் பண்ணிடுங்க, அதை அப்படியே ஆல்லையும் போட்டு போயிருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வண்டி இப்போ எனக்கு பின்னாடி கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது, கிட்ட போயிட்டுருங்க. பாருங்கப்பா, கிளைமேட் சூப்பராக நீங்கள் கரெக்டாக மணி 7 மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சமாக கிட்டே போகிறேன், தெரிஞ்சு நிற்கிறேன் வண்டி. ஸோ வண்டி கிட்ட தான் போயிட்டுருக்கேன். ஸோ இதை நம்ம பார்த்துங்கப்பா, 10R 2020 10R வந்து இதுதான். அந்த ஹனிகம் டிசைன் இருந்தாலே 2020 எடிஷன் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓனரோட இன்ஸ்டா ஐடியா எல்லாமே நான் இந்த இதில் கொடுக்குறேன். ஸோ இவன் வந்து கள்ளக்குறிச்சி தான். அந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸோ சேனோட ஃப்ரெண்ட் ஆவேன். ஸோ அதனால் வந்து சும்மா அப்படியே கேட்டேன், சும்மா விலாக் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி சும்மா சண்டே மார்னிங் ரைடு வந்திருக்காங்க. ஸோ நான் அப்படியே சும்மா விலாக் எடுக்கலாமே, ஸோ எதுக்கு விலாக் ரொம்ப கேப் விட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த விலாக் சும்மா எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு வந்து BS4 வேரியண்ட் தான் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2020 எடிஷனு. ஸோ இதோட பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 998cc 1000cc தான் உங்களுக்கு. ஸோ ஆஸ் யூஸ்வல் சொல்கிறது தான் 1000cc. இந்த இன்லைன் சூப்பர் பைக்குங்க, எப்படா அந்த பைக்கை வாங்குவோம் தான் எனக்குன்னு இருக்குது. ஏன்னா நான் பார்த்ததுலேருந்து வண்டி ஓட்டினதுலேருந்து எல்லாமே அது அப்படி ஃபீல் பண்ண வைக்குது. ஏன்னா சூப்பர் பைக்னா சூப்பர் பைக் தான். ஸோ இதோட BHP பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 207 BHP. எப்படி இருக்குன்னா அது வந்து அப்படி இருக்கும். நான் அந்த 2021 எடிஷன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட பவர் கொஞ்சம் கம்மி தான். இப்போ கம்மினா அந்த ஒரு 2 BHP குறைஞ்சிருக்கும். அது வந்து கொஞ்சம் இந்த ஏரோடைமிக்ஸ் அதிகப்படுத்துன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிசைன் வீணாக வச்சுருக்காங்க. ஆனால் ஏற்கனவே பர்சனலி பார்த்தீங்கன்னா பழைய மாடல் 10R தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து 207 BHP பவர் பார்த்திங்கன்னா அப்புறமேட்டு 114 Nm டார்க் இந்த வண்டியில் நமக்கு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 சிலிண்டர் வண்டி தான். ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்மளுக்கு வந்து இது வந்து டயாவோ எக்ஸாஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாஸ்ட் இருக்குது, டெய்வோவோ. அது வந்து இந்தோனேஷியா பிராண்ட் நினைக்கிறேன். ஸோ அது வந்து போட்டிருந்தாரு. ஸோ இப்போ வந்து கழட்டி இப்போ வந்து ஃபுல் ஸ்டாக்கு தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு வேறு லெவலாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ எதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து போடுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து 10R தான் நம்மளுக்கு, 10RR கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா வீடியோ எடுத்திருந்தாங்க, சும்மா வீடியோ ஸ்டாப் அடிச்சிருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு இருக்குது. ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்மளுக்கு வந்து ஒரு 6 ஸ்பீடு கியர் டிரான்ஸ்மிஷன் தான். ஸோ 2019 எனக்கு தெரிஞ்சு ஒரு 2018 அந்த மாடல் வரைக்குமே 10Rல் வந்து நமக்கு வந்து குயிக் ஷிஃப்ட் வராது. 10RRன்னு சொல்லிட்டு தனி மாடல் விடுவாங்க, அதெல்லாம் குயிக் ஷிஃப்ட் அப் அண்ட் டவுன் வரும். ஸோ அப்புறமேட்டு அதுக்கு அப்புறம் வர மாடல் எல்லாமே நம்மளுக்கு வந்து குயிக் ஷிஃப்ட் அப் அண்ட் டவுன் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதோட ஃபியூல் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா நமக்கு ஆஸ் யூஸ்வல் கிசியன்கிட்டயே வந்துடும், 7 லிட்டர்ஸ் டேங்கு. ஸோ இந்தளவுக்கு மைலேஜ்லாம் நம்ம கேட்கக்கூடாது அந்த கேள்வியை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 கிட்ட வரும்னு நினைக்கிறேன், தெரில, நான் கேட்டு பார்க்குறேன். 10 கிட்ட வரும்னு நினைக்கிறேன். நம்ம ஆவரேஜாக ஓட்டினோம்னா ஆவரேஜாக நமக்கு ஓட்ட போனோம் அது வண்டியை வச்சுக்கிட்டு. ஸோ ஆனால் இங்கே அஸ்டன்ஸ் கொடுக்க 20 கொடுப்பாங்க, கம்பெனியில் கொடுக்க தான் செய்வான், நம்ம என்ன பண்ணுறது. ஸோ இந்த டிசைனை பாருங்கள், எப்பா பிரைட்னஸ் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. பார்ப்போம், வெடிட் பண்ணுறப்ப தான் தெரியும். அந்த பச்சை லைட்டாக அப்படியே ஹைலைட்டாக தெரியுது பாருங்கள். ஸோ இப்போ வந்து டயர் சேஞ்ச் பண்ணிக்காரு இவர் வந்து பார்த்திங்கன்னா ராசோ க்ரோஸாவோட 3. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேசிங் எடிஷன் ராசோ 2 இருக்குல்ல, அதோட ரேசிங் எடிஷன் ராசோ க்ரோஸா 2ன்றது. இந்த டயர் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டில் இப்போ மாற்றிருக்காரு. சைஸ் வந்து 180 தான் நினைக்கிறேன், 180 தான் போட்டிருக்காரு. 180 இல்லைப்பா, 200 செக்ஷன். இது வந்து 200 செக்ஷனு. ஏன்னா எல்லா சைஸுமே ஒரே மாதிரி தான் இருக்குது, எல்லா சைஸுமே. இது 200 செக்ஷனு. ஸோ இந்த ராசோ க்ரோஸா 2 வந்து எவ்வளோ வரும் பார்த்திங்கன்னா, இப்போ ஸ்டாக்கில் வந்து நம்மளுக்கு வந்து அப்பீரில் RS 660 இருக்குல்ல, அதில் வந்து கொடுக்குறாங்க இப்போது. ஸோ இது ஸ்டாக் சைஸ் என்ன பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து 120/70 வரும்.
பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 190/55 வரும். ஸோ இவர் வந்து 200/55 போட்டிருக்காரு. ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்ம பசங்க மாதிரி தான். சேனும் 190 போட்டிருக்கான், குரு 190 தான் போட்டிருக்கான், 180க்கு பதிலாக. ஸோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லுக் வைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கிரிப் வைஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஐயோ ஆளுங்க வராங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து ஃப்ரண்ட் பிரேக் பக்கம் போனோம்னா இது வந்து ஒரு 330mm டிஸ்க்கு. பார்த்தீங்கன்னா டூவல் டிஸ்க்கு வந்து இது வந்து பிரம்போ பிரேக்ஸ் தான் நினைக்கிறேன் நம்மளுக்கு. பிரம்போ பிரேக்ஸ்னால் எப்படி இருக்குன்னு தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் சொன்னேனே Z100 வீடியோவில் சொல்லியிருப்பேன், 10Rல வந்து தான் பிரம்போ பிரேக்ஸ் வரும், Z100 வந்து நம்ம நார்மல் நிசின் கேலிபர்ஸ் தான் வரும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் பிரம்போவில் கொடுத்துருக்காங்க. பிரம்போட பஞ்சில் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து லிவர்ஸ் எல்லாமே நம்ம இந்த பிரம்போட MC12 நினைக்கிறேன், அதோட அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் நமக்கு 10Rல வந்து அட்ஜஸ்டபிள் கிளச்சு கிடையாது. அது வந்து நம்மளுக்கு வந்து மேனுவல் தான்ப்பா, ஒரே சிங்கிள் கிளச் தான், அட்ஜஸ்டபிள் அவங்க கொடுக்கல. அது மட்டும் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 43mm இன்வெர்டட் பேலன்ஸ் ஃபோக்கு, ஷோவோட ஃபோக் கொடுத்துருக்காங்க. பேக்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஸ் யூஸ்வல் நம்ம ஹரிசாண்டல் பேக்லேயும் தான் கொடுத்துருக்காங்க இதுலேயும், அதுவும் ஷோவோட தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கில் நம்மளுக்கு வந்து சாரிப்பா சளி பிடிச்சிருக்கா லைட்டாக தான். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 220mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க வித் நிசின் கேலிபர்ஸு, எல்லாமே ஏபிஎஸ் தான் நம்மளுக்கு வந்து. ஸோ இப்போ வந்து வண்டி ஸ்டாக்கில் இருக்கிறதுனால சவுண்ட் அவ்வளோ நல்லா இருக்காதுப்பா, நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த எக்ஸாஸ் போட்டு அந்த ரிதம் வரதில் வந்து எளிமையாக நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஸோ இவர் வந்து ஆஃப்டர் மார்க்கெட் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு, நார்மல் ஃப்ரேம் ஸ்டேட்டஸு. ஸோ டாமினஸ் கிரிப் போட்டிருக்காரு. டாமினஸ் கிரிப்னால் அது வந்து ஹேங் கிரிப்ஸ் வந்து கொஞ்சம் கிரிப்பாக இருக்கனால அது வந்து பிராண்டட் இது வந்து. ஸோ இதோட வெயிட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 206 kg கிட்ட வரும். கிரிப் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபியூல் போட்டோம்னா நமக்கு 220 kg கிட்ட வரும்னு நினைக்கிறேன். கிரவுண்ட் கிளியன்ஸ் பார்த்திங்கன்னா 145, அந்தளவுக்கு இடிக்காது நம்மளுக்கு வேறு எங்கேயும். ஆனால் கிரவுண்ட் கிளியன்ஸ் வந்து ஒரு 145mm கொடுத்துருக்காங்க இதில். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இன்னொன்று சொல்லி ஆகணும், இன்னும் ஆஃப்டர் மார்க்கெட் என்ன போட்டிருக்காங்கன்னா அந்த வைசர் நமக்கு வந்து வின்ஷீல்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்ஏன்னு ஒரு பிராண்டு. ஸோ இது வந்து எப்படின்னா நிறைய பிராண்ட் இருக்குது இந்த மாதிரி, இதுமாதிரி பியூகு அப்புறமேட்டுக்கு இந்த எம்ஆர்ஏ, அப்புறமேட்டுக்கு ஜீரோ கிராவிட்டி, நிறையா பிராண்ட் இருக்குது இந்த மாதிரி. ஸோ அதில் வந்து இது ஒரு பிராண்டு எம்ஆர்ஏன்னு சொல்கிறது, ஒரு ஜெர்மனி பிராண்ட் போல் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 பிராண்ட் எனக்கு தெரியும். எம்ஆர்ஏ, அப்புறமேட்டுக்கு பியூகு, அப்புறமேட்டு ஜீரோ கிராவிட்டி, அப்புறம் இன்னும் 2 இருக்குது, நிறையாவே இருக்குங்க. ஸோ இதுதான் கொஞ்சம் ஃபேமஸான இது. அப்புறமேட்டுக்கு இந்த நம்மளுக்கு வந்து மிரர்ஸ் வரும்ல, அதை வந்து நம்ம இந்த ஹோல்ஸை க்ளோஸ் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு இது போட்டிருக்காங்க. ஸோ லைட் வந்து நமக்கு வந்து இது நியான் லைட்ஸ் தான் வரும், ஐ மீன் ஒயிட் லைட்ஸ் வரும். அந்த டிசைனை பாருங்கள், எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருக்கேன் அந்த வண்டியில். அப்பா இந்த டிசைன் தாங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து சைடு பக்கம் வந்தோம்னா அந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் இல்லை. அப்படியே வந்தோம்னா நம்ம சீட்டு இந்த ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரியே இந்த புது 10R மட்டும் தான் ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணி பார்த்துரு. இந்த டேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து ஃபுல்லாக நமக்கு வந்து பழைய 10R மாதிரி தான் இருக்கும் அந்த புது 10R. ஸோ அதுலேருந்து நமக்கு வந்து டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ இங்கே வந்து நமக்கு ஸ்டேரிங் டேம்பர் கொடுத்துருக்காங்க, அது ஹோலின்ஸோட ஸ்டேரிங் டேம்பர்ஸ் தான். ஸோ இது வரைக்கும் நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், நம்ம ஹை ஸ்பீடில் போகிறப்ப நமக்கு வந்து ரோட் பம்ப்ஸில் போகிறப்ப லைட்டாக வண்டி பம்பாகி இப்படி வந்து வாபிள் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாபிள் ஆகிறப்ப இந்த எலக்ட்ரானிக் என்ன பண்ணுவோன்னா, எலக்ட்ரானிக் ஸ்டேரிங் டேம்பர் என்ன பண்ணுவோன்னா நம்மளுக்கு ஈஸிக்கு சிக்னல் அனுப்பிச்சு அந்த வாபிளர் வந்து இது வந்து எலக்ட்ரானிக்காக அந்த கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ நமக்கு வந்து வாபிளிங் இருக்காது. நம்ம நார்மல் வண்டியில் நம்ம இந்த நார்மல் பைக்ஸில் 200cc 390cc ஓட்டினோம்னா அந்த வாபிளிங் திரும்பல, அதான் அந்த வாபிளிங் சொல்கிறது. ஸோ அப்படியே நம்ம வந்து ஸ்பீடோமீட்டர் பக்கம் வந்தோம்னா ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து கவாசிக்கோட இம்மோபிளஸ் இந்த கீழே இருக்குது. ஸோ அந்த இம்மோபிளஸ் லைட் வேறு இருந்துகிட்ருக்கு இதில். அப்படியே சாவியை போட்டோன்னா ஒரு சத்தம் வரும் பாருங்க. எல்லா 10Rலையுமே வர்றது அது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நியூட்ரல் லைட் இருக்குது, இங்கே வந்து ஹை பீம் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இங்கே வந்து நமக்கு இந்த இண்டிகேட்டர் சுவிட்சு, ஸோ இங்கே வந்து இன்ஜின் செக் லைட்டு, இது வந்து நம்ம இம்மோபிளஸ் லைட்டு, இங்கே வந்து ஆர்பிஎம் லைட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஏபிஎஸ் லைட்டு, இங்கே வந்து நம்ம கவாசிக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோலு, இங்கே வந்து நம்ம வந்து ஃபியூல் காய்ச்சி கொடுத்துருக்காங்க. ஃபியூல் காய்ச்சினா அந்த லோ ஃபியூல் லெவலு. அப்புறம் இங்கே வந்து ஸ்விஃப்ட் லைட் நினைக்கிறேன். ஸோ அப்படி இங்கே வந்தோம்னா நமக்கு வந்து என்ன இருக்குன்னா ட்ரிப் ஏ, ட்ரிப் பி, கிலோமீட்டர் பர் லிட்ரு, ஆவரேஜு, டைமு, அப்புறம் நமக்கு வந்து இங்கே லேப் டைமர் இருக்குது. அப்புறம் ஓடி வந்து 16,000 ஓடி இருக்குது இந்த வண்டி. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு நம்ம ஸ்பீட் எவ்வளோ பண்ணுறோம் காமிக்கும், கியர் இண்டிகேஷனு, இங்கே வந்து நமக்கு வந்து கவாசாகி பிரேக்கிங் கண்ட்ரோலு, பவர் என்ன மோடில் எஃப் மோடில் ரைடர் மோடில் வச்சுக்கான்னு நினைக்கிறேன். இது வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து 3ல் இருக்குது. பார்ப்போம் வேறு என்ன இருக்குன்னு. இன்ஜினோட ஹீட்டிங் இருக்குது. இதில் வந்து அந்தளவுக்கு இருக்காதுங்க நம்மளுக்கு எலக்ட்ரானிக்ஸ் வந்து. லான்ச் கண்ட்ரோல் வந்து எப்படி பண்ணோம்னா நமக்கு வந்து ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரி தான்
நம்ம இந்த செலக்ட் பட்டனையும் இது நம்ம ப்ரெஸ் பண்ணோம், அந்த ஸ்டாப் பட்டனையும். இங்கே வந்து லோ பீம் ஹை பீமு இது நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது. அந்த இங்கே இன்ஸ்ட்ருமெண்ட் கட்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ இருக்காது. ஆனால் இதுதான் எனக்கு ஃபேவரட்டான வண்டி. அந்த இதுக்குன்னே தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த லைட்டுக்கு நான் ஆன் பண்ணி ரேவ் பண்ணி காமிக்கிறேன். இந்த ரேவ் வரும்ல, அதோட இந்த ஸ்டைல் இருக்கும் பாருங்க, அப்படியே வேவ்ஸ் மாதிரி வரும், அது சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே நம்ம வந்து ஹாரன் இருக்குது, இங்கே இண்டிகேட்டர்ஸு, இங்கே வந்து ஃபக்கிங் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர் அடிக்காரு, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். சார் எக்ஸாஸ்ட் வந்து காமிக்கிறேன், ஸ்டாக்கில் தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வர வண்டி எல்லாமே ஸ்டாக்கில் தான் மாட்டுது. ஆனால் எக்ஸப்ட் அந்த 2 வண்டி. ஸோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த வீடியோவை தான் முடிச்சிக்கிறேன். ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ரொம்ப இழுக்கிறோம்ல. அப்படின்னும் சொதப்பில் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, GoPro மைக்ரோ எடுத்துகிட்டு ஹெல்மெட் எடுத்து வந்திருக்கேன். ஸோ என்னால் வண்டி வந்து ஓட்டி பார்க்க முடியாது. ஓட்டினாலும் என்னால் எப்படி சொல்கிறது, ஓட்டினாலும் அந்த வீடை வந்து விருக்குன்னு காற்றடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எதுக்குன்னு சொல்லிட்டு தான் எடுத்து வராமட்டேன். ஸோ வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். பார்ப்போம். நியூட்ரல் தானே இருக்குது. சொன்னதாங்க பார்த்தீங்களா, அந்த ஆர்பிஎம் லைட் வரதான் மட்டும் பாருங்கள். ஸோ இந்த ஒயிட் லைட் சொல்லியிருந்தேன்ல, அது வந்து பார்த்தா தெரியுதா உங்களுக்கு, லோ பீம் வைக்கிறேன், அப்போ சூப்பராக இருக்கும். லோ பீமில் பாருங்கள் அப்படி இருக்கும் வண்டி. ஸோ லைட்டாக ரொம்ப ரேவ் பண்ண வேணாம், லைட்டாக மட்டும் ரேவ் பண்ணுறேன். இந்த சவுண்டு பரவாயில்ல, 2020 இந்த சவுண்டு பரவாயில்ல. ஸோ அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவரோட இன்ஸ்டாலாம் கொடுக்குறேன். ஸோ பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய பேர் போகிறேன் நான். ஸோ இப்படி போகிறப்பன்னு சொல்லி தான் போடாமல் இருக்கேன் நான். பார்ப்போம் நம்ம. ஓகே, முடி வர கலந்துகிட்டே இருப்பா. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்னொன்று சொல்ல மாட்டோம், நம்ம சேனலுக்கு வந்து கரெக்டாக 4000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பி. ஸோ அது அப்படியே 5K மாறணும். அப்படி 5K கொஞ்சம் பெருசாகி ஒரு சின்ன ஃபேமிலியாக நம்ம இது பண்ணலாம். ஸோ நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய், பீஸ். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.